காவல்துறை உங்கள் நண்பன் சொல்ல வந்தேன். பரவாயில்ல சொல்லு. யோ, காவல்துறை உங்கள் நண்பன் சொல்லி படத்துல பார்த்துருக்கேன். இதுனே எனக்கு ரியல் லைஃப்ல தான் நான் பார்க்க வச்சிட்டீங்க கைஸ். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வினோத் ப்ரோட ஹைபூசா ஷூட் தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தோம். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா டக்குனு ப்ரோ இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் ரேஸ்லேயே ஃபர்ஸ்ட் வரக்கூடிய பைக் ப்ரோ, அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டர்போ சார்ஜ் தான் இன்ஸ்டால் பண்ணால் செகண்ட் கீழே 250 ப்ளஸ் பண்ணும் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாரு. டக்குனு வந்து பார்த்தீங்கன்னா பைக் சாவியை கையில் கொடுத்துட்டு ஒரு ரவுண்ட் ஓடிட்டாங்க ப்ரோ, அப்போ தான் தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏவி குவான்ட்டு அந்த காக்பிட் வியூ பார்க்கவே பயங்கரமாக இருந்தது. ஸோ டக்குன்னு ஆன் பண்ணி எக்ஸாஸ்ட் நோட்லாம் முதிக்கிட்டு இருந்தேன், பார்த்துருவாங்க. ஸோ டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டோம். வண்டியோட பவரே பயங்கரமாக இருந்தது. ஸோ டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போலீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் ஏறிக்கொண்டு தம்பிங்களா ஒரு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் கொஞ்சம் எடுத்தாங்கப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு, தம்பி நானும் உங்களை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி பைக்லாம் எனக்கு ட்ரீம்ப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ தான் எங்களுக்கு புரிஞ்சுது என்னதான் போலீஸ் எல்லாம் நம்மளை பிடிச்சாலும் அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரீம்லாம் இருக்குன்னு. ஸோ பை கைஸ்.